கொண்டாடுங்க, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க, சிரிங்க, சந்தோஷமா இருங்க, விளையாடுங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனால் வாழ்க்கை மீது எப்பொழுதும் தீராத கவனத்தோடு இருங்கள். எப்படி ரெட் சிக்னல் போட்டிருக்கிறப்ப ரோட்ல எல்லாரும் நின்று இந்த சமயத்தில் மூவ் பண்ணோம்னா ஏத்தமா இருக்கிறவங்க வந்து அடிச்சு நம்ம உயிருக்கே ஆபத்தாயிரும். ரெட் சிக்னல் போடுறப்ப கரெக்டா ரோட்ல கவனமா நிக்கிறோமா? சிகப்பு கலர் ஒளி வந்தோட கரெக்டா நிக்கிறோமா? ஓ, கிரீன் சிக்னல் வந்தப்புறம் தான் மூவ் ஆகணும் ஒரு அறிவு நமக்கு இருக்குல்ல. அதே மாதிரி அறிவு வாழ்க்கையின் எல்லா தருணங்களிலும் உங்களுக்கு இருக்க வேண்டும்.